வணக்கம் நேயர்களே, AQSE Group யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று தமிழக ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் நடைபெற்ற கொப்பரை தேங்காய் கொள்முதல் ஏல விலைகளை பற்றி பார்க்கலாம். மதுரை வாடிப்பட்டியில் 1317 கிலோ கொப்பரை இன்று விற்பனையானது. 1 கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 58 ரூபாய் 40 காசுகள் முதல் அதிகபட்சம் 1 கிலோ கொப்பரை 89 ரூபாய் 91 காசுகள் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. சத்தியமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 1956 கிலோ கொப்பரை இன்று விற்பனையானது. 1 கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 82 ரூபாய் 9 காசுகள் முதல் அதிகபட்சம் 1 கிலோ 86 ரூபாய் 16 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. ஸ்ரீமுஷ்ணத்தில் 460 கிலோ கொப்பரை இன்று விற்பனையானது. 1 கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 66 ரூபாய் 91 காசுகள் முதல் அதிகபட்சம் 1 கிலோ 77 ரூபாய் 44 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. வேலூரில் இன்று 1170 கிலோ கொப்பரை விற்பனையானது. 1 கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 72 ரூபாய் 80 காசுகள் முதல் அதிகபட்சம் 1 கிலோ 74 ரூபாய் 55 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 1430 மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. 1 கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 71 ரூபாய் முதல் அதிகபட்சம் 1 கிலோ 85 ரூபாய் 40 காசுகள் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனைமலையில் 720 மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. முதல் தர கொப்பரை 1 கிலோ குறைந்தபட்சம் 78 ரூபாய் முதல் அதிகபட்சம் 1 கிலோ 85 ரூபாய் 60 காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை 1 கிலோ குறைந்தபட்சம் 67 ரூபாய் 50 காசுகள் முதல் அதிகபட்சம் 1 கிலோ 75 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பூதப்பாடியில் இன்று நடந்த ஏலத்தில் 50 மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. முதல் தர கொப்பரை 1 கிலோ குறைந்தபட்சம் 75 ரூபாய் 89 காசுகள் முதல் அதிகபட்சம் 1 கிலோ 80 ரூபாய் 89 காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை 1 கிலோ குறைந்தபட்சம் 58 ரூபாய் 96 காசுகள் முதல் அதிகபட்சம் 1 கிலோ 76 ரூபாய் 26 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. ஜலகண்டாபுரத்தில் 800 மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. முதல் தர கொப்பரை 1 கிலோ குறைந்தபட்சம் 80 ரூபாய் 30 காசுகள் முதல் அதிகபட்சம் 1 கிலோ 84 ரூபாய் 10 காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை 1 கிலோ குறைந்தபட்சம் 75 ரூபாய் 50 காசுகள் முதல் அதிகபட்சம் 1 கிலோ 80 ரூபாய் 60 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.